இன்றைக்கி நம்ம சிங்கப்பூரில் இருக்க ஆர்ட் அண்ட் சயின்ஸ் மியூசியம் பார்க்க போகிறோம். நீங்கள் சிங்கப்பூர் போனீங்கன்னா இந்த இடத்த கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆர்ட் அண்ட் சயின்ஸ் மியூசியம் மரீனா பே சாண்ட்ஸில் இருக்குது. இங்கே பாருங்கள் என்ன அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. மெஸ்மரைசிங்காக இருக்குது. Move. வந்து தட்டி விட்டாக்கா ப்ரொஜெக்டர் மேலே இருக்குன்னு காட்டுங்க. வர இப்படி வாங்க. என் பேண்டெல்லாம் இருக்கு. படத்தை மட்டும் போட்டுருக்கேன்.
இது அது மாதிரி ஆர்ட்டுமா? ஆர்ட்டு கடலா ஆசி பிடிச்சி கடலில் இட் ஹாஸ் பீன் 13 years 35 days 15 hours 32 minutes and 2 seconds. பாசி பிடிக்குதுல இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பாசி வரும். எதில் பிடிக்கும்? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கும் லைட்டாக எங்கே? கடல்லலாம். சரி, அப்புறம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்குது ஃபுல்லாக ஓகே 13 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்படி ஆயிடுச்சு. 13 years டேஸ்ன்னு போடணும். 13 years டேஸ் அப்புறம் ஹவர்ஸ் மினிட்ஸ். ஸோ பியூட்டிஃபுல். பூ பூக்குதுல்ல. நம்ம இங்கே வரைஞ்சி அங்கே கொண்டு போய் கொடுத்தோன்னா அதை ஸ்கேன் பண்ணி அந்த ஸ்க்ரீனில் அந்த மாதிரி விடுவாங்க. நம்ம வரைஞ்சதெல்லாம் அங்கே வரும். நம்ம தம்பிக்கு வந்து ஃபிஷ்ஷுக்கு கலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்கடா இது இருக்கு ஆகாஷ்னு? இதோ இருக்கு பாருங்க ஆகாஷ், ஆரஞ்சு அண்ட் ஒயிட்டு. இந்த கார்னரில் இதோ இங்கே வருது பாருங்க. ஆரஞ்சு அண்ட் ஒயிட் இருக்குல்ல, ஆகாஷ் எழுதி வருதுல்ல, அதோ அங்கே போகுது, அந்த ஓரத்துக்கு போகுது. போயிடுச்சு, திரும்ப வந்துருச்சு. எனக்கு போய் நான் காட்டுறேன். ஆயுஷ் ஃப்ளாக் வரைஞ்சிருக்காங்க. ஆயுஷ் இது மேலே போகுது. ஆயுஷ் ஜெயோடது எங்க?吃不得吃的高了。你是外人Wow, it's amazing.
நீங்கள் போய் சரிக்கிட்டு வரீங்களா? Con đi ra đây, con đi ra đây chúng con nè. Ra đây. Slide. Don't put it in your mouth. Do you want slide? Con cá nè, đi qua con cá nè. Ở đây có cái lỗ hầm đúng không? Holy shit. Giờ đi bao nhiêu tiền? எங்கள் அம்மா வந்து ரிதன்யா பாப்பாவோட பேர் எழுதி அவங்க ஒரு ஃபிஷ் விட்டுருக்காங்க. எங்கடா ஓடிச்சு? அதில் அடிமா, அந்த இப்போ அடித்தாங்கல்ல அந்த மாதிரி அடி, அது இல்லை. என்ன செய்யுது? ஃபிஷ் பிடிக்கிறதா?走。சாப்பிட்டா இசை கீழே. ஜெயோடதுங்க. What concept behind this career? ஏய் கம் கம், ஏங்க வாங்க, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. ஓகே வெயிட் பண்ணு. 这个就是你刚才看的那个鸟。
கருப்பாக இருக்காது இந்த கவுந்துக்கிட்டு போகுது பாருங்க. அதெல்லாம் எடுத்து நல்லா பண்ணுவோம். ஆயுஷ் நல்லா வரைவான். கிரியேட்டிவிட்டி அதான் அதான் ரிதன்யான்னு இது. அவர் ஆயுஷ் மறைக்கிறேன். ரிதன்யாவோட பேரக்டர். steps and then there'll be mirror. இந்த இடம் ரொம்பவே அழகாக இருந்தது. ஆனால் இதுக்குள்ளே போகிறதுக்கு எங்கள் அம்மா ரொம்ப பயந்தாங்க. இது ஒன்றுமே இல்லை. இது வந்து நம்ம ஷாப்பிங்லாம் போகும்போது ட்ரெஸ் பண்ணுற இடத்துல நிறைய கண்ணாடி வச்சுருப்பாங்களே சுற்றி சுற்றி, அந்த மாதிரி ஃபுல்லாக கண்ணாடி தான் இருந்தது. அது எங்கள் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருந்தது, இன்னும் ரொம்ப பெரிய இடங்கிற மாதிரி. ஸ்ட்ரிங் லைட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்தது. சுற்றிலும் கண்ணாடியாக இருந்தது. இதுதான் லாஸ்ட்டாக வர எக்ஸிட்டு. இந்த வழியாக தான் நம்ம வெளியில் வர முடியும். எங்கள் அம்மாவை கையை பிடிச்சி தான் இங்கேருந்து நாங்கள் வெளியில் கூட்டிகிட்டு வந்தோம். அவங்க இல்லூஷனை பார்த்து அவங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நடந்து போகிற அந்த கண்ணாடி வந்து உடஞ்சி நம்மலாம் கீழே விழுந்துருவோம்னு நினச்சிட்டாங்க. இந்த இடம் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நமக்கும் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப மெஸ்மரைசிங்காக இருக்கும். இந்த மாதிரி இல்லூஷனை பார்த்து பயப்படுறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் பயமாக இருக்கும். நம்ம வந்து வெளியில் வரத்துக்கு இது ஒன்று தான் வழி. இது வழியாக தான் நம்ம வந்தாகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye bye. Thank you for watching Kuwait Tamil Family Channel.